ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு மீனவன் நாலேஜ் சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கார்மின் ஸ்ட்ரைக்கர் விவிட் 5CV புதுசு வாங்கினவங்க நம்ம தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ள என்ன செட்டிங்ஸ் பண்ணணும், எந்த செட்டிங்ஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலில் வர வீடியோஸ் எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணுங்கள். நம்மளும் ஒரு கிவ்அவே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். 10,000 சப்ஸ்கிரைபர் வந்தோன்னு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு உங்களோட தயவு தேவை. ஸோ அதுக்கான வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அந்த வீடியோ போய் பார்த்துக்கிறேங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கார்மின் ஸ்ட்ரைக்கர் விவிட் 5CV செட்டிங்ஸ் வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ விவிட் 5CV தான். ஒரு டைம் உங்களுக்காக ஒரு டைம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். இதை பற்றின ஒரு ரிவ்யூ, அன்பாக்ஸ், அதுக்கப்புறம் இதுக்கும் 350 FFல என்ன வித்தியாசம், அது வாங்குறதுக்கு எது, நம்ம இதை வந்து வாங்கிடலாமா அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் ரொம்பவே நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ வேணும்னா பார்ட் 1 டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அந்த வீடியோ போய் பார்த்துக்கிறங்க. இந்த வீடியோவில் நீங்கள் 5H அதாவது கார்மின் ஸ்ட்ரைக்கர் 5CV வாங்கினீங்கன்னா, விவிட் 5CV வாங்கினீங்கன்னா எந்த செட்டிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ விவிட் 5CVயில் வந்து நார்மல் ஸ்ட்ரைக்கர் 5CVயை விட இந்த டிஸ்பிளே வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்ட்ரைக்கர் வெறும் நார்மல் ஸ்ட்ரைக்கர் 5CV வந்து இந்த மாதிரி இருக்காது. இதோட ஓரியன்டேஷன் வேறு மாதிரி இருக்கும், இதோட சாஃப்ட்வேர் வேறு மாதிரி இருக்கும். பட் இதில் வந்து ரொம்பவே லேட்டஸ்ட்டாக இருக்குல்ல, 62CV எக்கோ ப்ளஸ், அதுக்கப்புறம் 7SV, இந்த வந்து லேட்டஸ்ட் சாஃப்ட்வேர். ஸோ இதை பற்றி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இருந்தாலும் விவிட் 5CVக்குன்னு தனி வீடியோ போட்டுடலாம். ஏன்னா அந்த மாதிரி யூடியூப்பில் சர்ச் பண்ணும்போது அப்போ தான் நம்மளோட சேனல் ரெக்கமெண்ட் ஆகும். ஸோ சில பேர் வந்துட்டு வேறு ஒரு 62CVன்னு செலக்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து அதை போய் பார்க்க மாட்டாங்க. ஸோ இவங்க போடலை போல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் விவிட் 5CVக்கு செப்பரேட்டாக வீடியோ போடலாம். ஸோ இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் செட்டிங்ஸ் தான் பண்ண போகிறோம். செட்டிங்ஸ்க்கு முன்னாடி நம்ம இந்த கீபோர்டை எப்போதும் போல எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். இது வந்து ஆன் பண்ணுறதுக்கு, ஆஃப் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா என்னென்னா இதை நம்ம ஆன் பண்ணி ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணி இதோட பேக்லைட், அந்த டிஸ்பிளேவோட பிரைட்னஸ் நம்ம கூட்டிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம். கலர் மோட் உங்களுக்கு வேணும்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் இது வந்து நமக்கு மார்க் அடிக்கிறதுக்கு, இப்போ இன்கேஸ் இதை ப்ரெஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து மார்க் அடிக்கும். அதுக்கப்புறம் இது வந்து மெனு பட்டன். இதை கிளிக் பண்ணால் மெனு வரும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வெளியே வந்துட்டு நான் இப்படி கிளிக் பண்ணேன்னா ஒரு மெனு பட்டன் வரும். ஸோ வெளியில் வர்றதுக்காக யூஸ் பண்ணுறது தான் வெளியில் உள்ள பட்டன். ஸோ இந்த அந்த சிம்பிளை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். இது ரைட் ஏன் போட்டிருக்குன்னா உள்ளே போகிறதுக்காக, ரைட்னா என்ன, என்ட்ரு, அந்த மாதிரி. இது நேவிகேஷன் கீ, லெஃப்ட், ரைட், அப், டவுன். ஓகேவா? மேலே, கீழே, வலது பக்கம், இடது பக்கம், வெளியில் வர்றதுக்கு ஜூம் இன் அவுட்டு. ஓகேவா? ஸோ இவ்வளோ தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக செட்டிங்ஸுக்குள்ளே போயிடலாம். ஏன்னா இந்த மாதிரி தான் வரும் இதோட டிஸ்பிளே. ஸோ இந்த மாடல் எனக்கு பிடிச்சது காரணமே கிளியர் வியூ இருக்கிற ஒரு ஃபங்க்ஷனால தான். கிளியர் வியூ வந்து ரொம்பவே ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, ரொம்ப கிளாரிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்கிற ஒரு ரிவ்யூனால தான் நம்ம இந்த செட்டே செலக்ட் பண்ணது. இப்போ வெளியில் வந்துட்டு அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் பார்த்துடலாம். செட்டிங்ஸ் வந்து கீழே இருக்குது. செட்டிங்ஸ் என்ட்ரு பண்ணால் ஃபஸ்ட்டு என்ன வருதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு சிஸ்டம் வருது. ஸோ சிஸ்டம்குள்ளே போயிட்டோம்னா நமக்கு டிஸ்பிளேயில் போனோம்னா நார்மலாக நம்ம பவர் பட்டன் ஆன் பண்ணும்போது வந்துச்சுல, அந்த மாதிரி தான். எந்த மாதிரி டிஸ்பிளேயோட பிரைட்னஸ் வைக்கணும், கலர் மோடு என்ன வைக்க, ஆட்டோவா, நைட் மோடா, டே மோடா, அந்த மாதிரி செலக்ட் பண்ணுறது. இதில் போயிட்டால் நமக்கு நைட் கலர் இருக்கும், டே கலர் இருக்கும். ஸோ எது வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இது நமக்கு தேவையில்லை. ஸோ இப்போ டிஸ்பிளேல என்னென்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. அடுத்து வந்து பீப்பர்னு சொல்கிறது நமக்கு எப்போம்லாம் அந்த சவுண்டு வேணும், தேவையில்லைன்னா அதை நம்ம கட் பண்ணிக்கலாம். அடுத்து ஜிபிஎஸ் வந்து இங்கே தான் நமக்கு சேட்டலைட்டோட ஆண்டனா சிக்னல் எவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்கலாம். ஸ்கை வியூ கிளிக் பண்ணோம்னா நமக்கு எவ்வளோ வந்து அக்யூரசி பிடிச்சிருக்கு, எவ்வளோ ஆண்டனா அந்த சேட்டலைட் சிக்னல் பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, ஸ்பீட் ஃபில்டர். மேக்ஸிமம் நமக்கு வந்து ஃபைபர் போர்ட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு பயன்படாது. ஏன்னா ஃபைபர் போர்ட்டுக்கு மட்டும்தான் நம்ம இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம். பெரிய போர்ட்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ணலாம், யாரெல்லாம் ஒரு 50 பாகத்துக்குள்ளே தொழில் பார்க்குறாங்களோ. ஏன்னா இப்போ ராமேஸ்வரத்தை தவிர யாருமே வந்து 50 பாகத்துக்குள்ளேலாம் பெரிய போர்ட்டில் வந்து தொழில் பார்க்க மாட்டாங்க. ஸோ ராமேஸ்வரத்துக்கு இந்த செட்டு கம்ஃபர்டபுளாக இருக்கும். மற்ற இடங்களுக்கு தெரியலை, ஏன்னா மற்ற இடங்கள் எல்லாமே கொஞ்சம் ஆழம் கூடின பகுதின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால இந்த செட்டு வந்து செட் ஆகாது. அவங்களுக்கு வந்து இப்போ ராமேஸ்வரத்தில் யாராவது வாங்கியிருந்தாங்கன்னா அவங்க வந்து செகண்ட்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு ஒரு 30 செகண்ட் இல்லை 20 செகண்ட் வரை ஸ்பீட் ஃபில்டர் வச்சாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஏன்னா ஸ்பீட் ஃபில்டர்னு சொல்கிறது நம்ம ரொம்பவே சொல்லியிருக்கோம். நம்ம மார்சாவுக்கு வந்து நம்மளோட போட்டு அலைக்கு தூக்கி போடும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி காம்பஸ் வந்து நின்று அதோட டேரக்ஷனை காட்டணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக உள்ளது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதான் ஸ்கை வியூ, அது பார்த்தாச்சு. அடுத்து ஆட்டோ பவர். நீங்கள் பேட்டரியில் வந்து கனெக்ஷன் கொடுத்தோன்னா ஆன் ஆகணும்னா இது வந்து நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கிறங்க. இது எப்போதும் ஆஃப்லேயே இருக்கிறதுக்கு ஆட்டோ பவர் ஆன், நம்ம டேரெக்டாகவே ஆன் பண்ணிக்கலாம். சரியா? அடுத்து வந்து கீபோர்டு, அது நார்மலாக கீபோர்டு தான். லாங்குவேஜ் நமக்கு இங்கிலீஷ் தான் வரும், தமிழ் வராது. ஏன்னா இது வந்து மேனுஃபேக்சர் வந்து இந்தியா கிடையாது. ஸோ அதனால தமிழ் இருக்காது. இன்கேஸ் நீங்கள் வேறு லாங்குவேஜ் கிளிக் பண்ணிட்டா கூட இதே மாதிரி இந்த வீடியோ பார்த்து ஏதாவது வேறு லாங்குவேஜ் இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
ஸோ அதே மாதிரி அந்த லாங்குவேஜ்குள்ளே போயிட்டு நீங்கள் மறுபடியும் இங்கிலீஷ் எடுத்து வச்சுக்கலாம். இங்கிலீஷ் எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு புரிஞ்சிடும். அடுத்து சிஸ்டம் இன்ஃபர்மேஷனா என்னென்ன சாஃப்ட்வேர் போட்டிருக்கோம், எந்த வெர்ஷன் அப்படின்னு பார்க்குறது. சிமுலேட்டர் வந்து இப்போ நான் ஆன் பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா டுட்டோரியல் மோடுக்காக நான் எப்போதும் சிமுலேட்டர் ஆன் பண்ணிடுவேன். நீங்கள் தொழில் பார்க்கும்போது சிமுலேட்டர் ஆஃப் பண்ணிடுங்க. ஓகேவா? அடுத்து வந்து மை வெர்சல். மை வெர்சலில் முக்கியமான என்னென்னா கீழே ஆப்செட் இருக்கும். ஸோ கீழே ஆப்செட்டுன்னு சொல்கிறது நம்ம போட்டு வந்து நம்ம எப்போதும் சொல்லுவோம், இங்கே வந்து போட்டிருக்கு, டிரான்ஸ்டியூசர் இங்கே ஃபிட் பண்ணிடுவாங்க பெரிய போர்ட்டில். ஸோ இதுக்கு இடையில உள்ள பாகம் உங்களுக்கு அரைப்பாகம் இருக்குன்னா இங்கே அரைப்பாகம் ப்ளஸ் பண்ணி வைக்கணும். பட் ஃபைபர் போர்ட்டில் அந்த பிரச்சனை வராது. ஏன்னா நீங்கள் எப்போதுமே ஃபைபர் போர்ட்டு தரமட்டத்துக்கே தான் வைப்பாங்க. ஸோ அதனால ப்ராப்ளம் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து கீழே ஆப்செட் வைக்கணும் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷன் தேவையில்லை. அதுக்கப்புறம் யூனிட்ஸ் வந்து முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன். ஏன்னா நம்ம ஒரு ஜிபிஎஸ் வாங்கினாவே நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்குறது டைம், யூனிட்டு, ஸ்பீட் ஃபில்ட்ரு, கீழ் ஆப்செட் இது மட்டும் தான் செட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அதை செட் பண்ணிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாவே கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரேஞ்செலாம் இப்போ வந்து ஆட்டோ மோடில் போட்டுருது. கரெக்டாக 10 பாகம்னா 10 பாகம், 20னா 20 மாறிக்கிறோம். ஸோ சிஸ்டம் யூனிட்டில் போய்ட்டு கிளிக் பண்ணோம்னா நமக்கு ஃபஸ்ட்டாக இருக்கிறது வந்து மைலேஜ், மீட்ரு, நாட்டிக்கல். பட் இங்கே டெப்த்துக்கு எப்படி பார்க்கணும்னா கஸ்டமில் போய்ட்டு என்ட்ரு கொடுத்தா நமக்கு டெப்த்தோட யூனிட் வரும். இந்த டெப்த்தில் போய்ட்டு நம்ம பீட் வைக்கணும். பீட்டில் இருந்து பாதம் வைக்கணும். ஸோ நம்ம பாதம்ஸ் வந்து வச்சிடலாம். அடுத்து வந்து டிஸ்டன்ஸ் வந்து எல்லாருமே வந்து மேக்ஸிமம் வந்து நாட்டிக்கல் மீட்ரு தான் யூஸ் பண்ணுறாங்க. இன்கேஸ் உங்களுக்கு எது வேணுமோ, நாட்டிக்கல் மீட்டருக்கு பதிலாக நாட்டிக்கல் பீட் வேணும் அந்த மாதிரி வேணும்னா வச்சுக்கிறங்க. இல்லை எனக்கு வந்து நார்மலாக வந்து வேறு ஏதாவது கிலோமீட்டர் வேணும், மைலேஜ் வேணும் அந்த மாதிரி வேணும்னா அந்த மாதிரி மைலேஜ் வச்சுக்கிறங்க. நம்ம இப்போ வந்து மைலேஜ் வந்து செட் பண்ணியிருக்கோம். வெசல் ஸ்பீடு, நம்மளோட போட்டு போகிற ஸ்பீடு, மைலேஜ் பர் ஹவரா இல்லை கிலோமீட்டர் பர் ஹவரா, ஸோ அது உங்களுக்கு எது வேணுமோ அது வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வந்து கிலோமீட்டர் பர் ஹவர் வச்சுருக்கோம். கிலோமீட்டர் பர் ஹவர்னால் நம்ம நார்மலாக பைக்கில் எல்லாம் ஓட்டுறோம்ல அந்த மாதிரி ஆயிக்கிறோம். அதுக்காக இது வந்து பொசிஷன் ஃபார்மட் நமக்கு எப்போதுமே வந்து கார்மீனோடது பார்த்துக்கிறங்க. சைடில் போகிறதுக்கு போல் என்ட்ரை கிளிக் பண்ணுறேங்க. ஸோ பொசிஷன் ஃபார்மட் இதுதான் கார்மீனுக்குள்ளது. இது எப்போது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறங்க. அது ரொம்பவே முக்கியமானது. அதுக்கப்புறம் WGS 84 இதெல்லாம் மாற்ற வேண்டாம். அதுக்கப்புறம் டைம் ஜோன் நமக்கு ஏற்ற மாதிரி பாம்பே இருக்கும். ஸோ பாம்பே நம்ம மாற்றி விட்டுடலாம். பாம்பே மாற்றிட்டோம்னா நமக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட இந்தியா டைமிங் வந்துடும். ஸோ இதுதான் இதில் இருக்கிற முக்கியமான செட்டிங்ஸ். அடுத்து அலாரம் சொல்கிறது உங்களுக்கு தேவைன்னா வச்சுக்கிறங்க. எப்படின்னா நீங்கள் ஆழம் கூட 10 பாகத்துக்கு மேலே போனால் எனக்கு அலாரம் அடிக்கணும், 2 பாகத்துக்கு கீழே வந்தால் அலாரம் அடிக்கணும், இல்லை என்னோடய மார்க் ஆங்கர் சின்னத்துக்கு வந்தால் அலாரம் அடிக்கணும். அது எல்லாமே இங்கே செட் பண்ணலாம். நம்ம இது இப்போ வந்து நம்ம யூனிட்ஸில் இருந்ததெல்லாம் பார்த்தாச்சு. யூனிட்ஸு, அந்த டைம் சோனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைம் ஃபார்மட் 12 ஹவர்ஸ் நம்ம 12 மணி நேரம் தான் தேவை. அந்த 12 மணி நேரம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செட்டிங்ஸ் முக்கியமானது முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம இங்கே வந்துடலாம். சோனார் செட்டிங்ஸ் போயிடலாம். சோனார் செட்டிங்ஸ் நம்ம புதுசு வாங்கினா என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது. ஸோ சோனாரில் இந்த ட்ரெடிஷ்னலில் வச்சுட்டு நீங்கள் ஏதோ ட்ரெடிஷ்னலோ கிளியரோ அதில் வச்சு நீங்கள் இந்த மெனு பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ ரேஞ்ச் வந்து நமக்கு ஆட்டோவில் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு எந்த மாதிரி பாக கணக்கு வேணும், 50 பாகம் தான் போவீங்க, 100 பாகம் தான் போவீங்கன்னா ஸோ அதில் வச்சுட்டு உங்களுக்கு வந்து அந்த பாகத்தில் செட் ஆயிரும். அதுக்கப்புறம் கெயின் நீங்கள் புதுசாக யூஸ் பண்ணும்போது கெயின்லாம் அவ்வளோ வைக்க தேவையில்லை. நீங்கள் நார்மலாக மீடியமே வச்சுக்கிறீங்க, ஹையெல்லாம் தேவையில்லை. இல்லை நீங்கள் மீடியம் லோ வச்சுருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் கம்மியான பாகத்துக்குலாம் போகிறீங்கன்னா கெயின் வந்து நீங்கள் ரொம்ப ஒரி பண்ணிக்கிற வேண்டாம். கம்மியான கெயின்லாம் புது செட்டுக்கு வைக்க தேவையில்லை. இன்கேஸ் நீங்கள் ரொம்ப பழசாயிருச்சு, டிரான்ஸ்டியூசர் ரொம்ப பவர் ஆயிடுச்சுன்னா நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் வேணால் யூஸ் பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு கெயின் வந்து ஒரு 20%, ஒரு 50% அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறீங்க. இல்லை மற்ற நேரம் வந்து ஒரு நார்மலாகவே ஒரு 30%க்குள்ளே வச்சு வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்க. சரியா? ஸோ இதில் ஒரு 30% செட் பண்ணிடுவோம். அடுத்து வந்து இது வந்து வித்து கணக்கு எந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா போர்ட்டில் இருந்து எவ்வளோ தூரம் வரையே கவர் ஆகணும். ஸோ இது வந்து நான் வந்து சொல்ல முடியாது எவ்வளோ தூரம் கவர் ஆகணும். ஏன்னா எப்படி கவர் ஆகும் அப்படின்னு சொல்கிற ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது தேவைன்னா பார்த்துக்கிறங்க. இதில் வந்து ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சி நீங்கள் வச்சு பாருங்கள். எந்த ஃப்ரீக்வன்சி வச்சா நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோன் கிடைக்குதோ ஸோ அதை வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா இதில் வந்து நமக்கு வித் கணக்கு அது வந்து தனியாகவே பிரிச்சே கொடுத்துட்டாங்க. பட் கார்மின் ஸ்ட்ரைக்கர்லாம் இந்த மாதிரிலாம் பிரித்து தரமாட்டாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரீக்வன்சி நீங்கள் நார்மலாக நம்ம ஸ்விஃப்ட் ஃப்ரீக்வன்சி இருக்குது. இதில் வந்து ரொம்ப ஃப்ரீக்வன்சி இருக்குது. 50, 77, 200, 150, 240 இது எல்லாமே நமக்கு கிளியர் வியூக்காக கொடுத்த ஃப்ரீக்வன்சிஸ். அடுத்து ஜூம் ஜூம் தேவைன்னா வச்சுக்கலாம். ஸ்ப்ளிட் ஜூம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் பாட்டம் ஜூம்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பாட்டமில் உள்ள ஜூம் மட்டும் தனியாக கிளியாரிட்டியாக தெரியும். ஸோ இந்த மாதிரி ஜூம் வந்து நம்ம அடிக்கடி ரொம்ப சொல்லியாச்சு. இந்த மாடலுக்கும் சரி ஜூமுக்குன்னு சொல்லிட்டு தனியாக சொல்லியாச்சு. ஸோ தேவைன்னா அந்த வீடியோஸ்குள்ளே போய் பார்த்துக்கிறங்க. உங்களுக்கு ஜூம் தேவைன்னா அந்த மாதிரி ஒரு இடத்துல போய் வைக்கும்போது அந்த பாகம் வந்து உங்களுக்கு கிளாரிட்டியாக தெரியும். இப்போ நம்ம 20ல் வந்து ஜூம் வச்சுருக்கோன்னா அந்த இடம் மட்டும் இங்கே வந்து நமக்கு ஜூம் பண்ணி காட்டும். தெரியுதா? இங்கே வந்து அந்த 19லேருந்து 20க்குள்ளே வச்சுருக்கோம். ஸோ அதனால் அது மட்டும் தனியாக காட்டும். இங்கே பாக கணக்கு வந்துடும், எவ்வளோ வோல்டேஜ் வருது, அதுக்கப்புறம் என்ன டைமிங், அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த லொட்டு லுசுக்கு எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோனார் செட்டப்.
சோனார் செட்டப்பில் வந்து என்னென்ன ஆப்ஷன்ஸ் வருது. சில பேர் வந்து எனக்கு கோடு சென்டரில் வந்துருச்சு ப்ரோ, அந்த கோடை எப்படி கட் பண்ணுறேன்னு தெரியலேன்னு சொல்லுவாங்க. இந்த டெப்த் லைனில் வந்து ஆன் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆன் பண்ணும்போது இந்த இடத்துல ஒரு கோடு வந்துடும். இந்த கோடை வந்து நீங்கள் தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா மறுபடியும் மெனு கிளிக் பண்ணி சோனார் செட்டப்பில் போயிட்டு இது எப்போதும் ஆஃபில் வச்சுக்கிறீங்க. ஏன்னா அது ஒரு இடைஞ்சல் மாதிரி இருக்கும், யாருக்கும் தேவையும் படாது. டெப்த் லைன் எப்போதும் ஆஃபில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஸ்க்ரோல் ஸ்பீடு வந்து நமக்கு வந்து பைபர் போர்ட்டில் எப்போதுமே ஃபாஸ்ட்டு தான் வைப்பாங்க. அது மாதிரி நீங்கள் ஃபாஸ்ட் வச்சுக்கிறீங்க. இன்கேஸ் உங்களுக்கு தேவைன்னா அல்ட்ரா ஸ்க்ரோல் வச்சுக்கிறீங்க. அல்ட்ரானா இன்னும் ரொம்பவே ஸ்பீடாக இருக்கும். அடுத்து அப்பியரன்ஸ்லாம் ஃபிஷ் சிம்பிள் வரும். ஸோ இங்கே நீங்கள் ஃபிஷ் சிம்பிள் வேணும்னா ஃபிஷ் சிம்பிள் ஆன் பண்ணிக்கலாம். அடுத்து அட்வான்ஸ் ஸ்கோப்னா நான் சொல்லியிருக்கேன். இந்த ஸ்க்ரீன்லேருந்து சென்டரில் இங்கே ஒரு கோடு வந்துடும். ஸோ கோடு வந்துருச்சுன்னா கிளாரிட்டியாக வந்துட்டு அதோட இன்ஃபர்மேஷன் இந்த சைடு வரும்னு சொல்கிறது. அதை வந்து அட்வான்ஸ் ஸ்கோப்புன்னு சொல்லுவாங்க. அது இதில் வந்து ஏ ஸ்கோப்புன்னு இருக்குது. இன்கேஸ் இங்கே கலர் ஸ்கீம் இந்த கலர் மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கலர் மாற்றி பாருங்கள். இப்போ எல்லோ கலர் வேணும்னா எல்லோ கலர் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லோ கலரில் காட்டும். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் எல்லோ கலரில் காட்டும் அந்த ஸ்க்ரீனே. சரியா, நான் வந்து ஆட்டோ போட்டு விட்றேன். அப்படின்னா மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் நல்லா தெரியும். அந்த கலரிங் எல்லாமே நல்லா தெரியுதா அந்த எல்லோ கலர். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கலர் ஸ்கீம் மாற்றணும்னா நான் சொன்ன மாதிரி அதே இந்த கலரில் போயிட்டு மாற்றிக்கிறீங்க. சோனார் செட்டப்பில் போயிட்டு மெனுவில் போயிட்டு சோனார் செட்டப் என்டர் டெப்த் லைன் அப்பியரன்ஸ் கலர் ஸ்கீம். இங்கே வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது வேறு கலர் வேணும்னா ரெட் க்ரீன், இந்த மாதிரி ரெட் க்ரீன் மாற்றினா கலர் கரெக்டாக இருக்கும், அது வச்சுக்கிறோங்க. ஸோ ஃபிஷ் சிம்பிளும் சொல்லியாச்சு. இன்கேஸ் நான் வந்து சோனார் தப்பு பண்ணிட்டேன்ப்பா, ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன்னு நினச்சிட்டிங்கன்னா சோனார் இந்த ரீஸ்டோர் சோனார் டிஃபால்ட்டில் வச்சு என்டெஸ்க் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அழிஞ்சிரும். ஸோ எல்லாமே மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து நம்ம எப்படி வாங்குவோம், செட்டை வந்து கம்பெனிலேருந்து வாங்கும்போது எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைன்னா நம்மளோட வீடியோஸை பார்த்து மறுபடியும் நீங்கள் செட்டிங்ஸையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் வெளியில் வந்துடுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்னா இதை வாங்கினா ஜிபிஎஸ் செட்டப்ஸ் எப்படி பண்ணுறது, அதுக்கப்புறம் சோனார் செட்டப், இன்னும் ஒரே ஒரு செட்டப் மட்டும் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன் இதே வீடியோலையே. இந்த மேப்பில் போனீங்கன்னா உங்களுக்கு மேப்புக்கு செட்டிங்ஸ் வரும். இந்த ஓரியன்டேஷன் ஒரு செட்டிங்ஸ் வரும். அதுக்கப்புறம் ஹெட்டிங் லைன் அந்த மாதிரி இந்த மெனு கிளிக் பண்ணால் உங்களுக்கு செட்டிங்ஸ் இருக்கா மேப் செட்டப். இந்த மேப் செட்டப்பில் வச்சுட்டு எப்போதும் ஹெட்டிங் லைன் உங்களுக்கு தேவைன்னா மட்டும் ஆன் பண்ணிக்கிறீங்க. ஆன் பண்ணால் உங்களுக்கு இங்கே இருந்துச்சா பொசிஷனை உங்களோட போட்டு இதுலேருந்து மேலே ஒரு கோடு விழுமே, அந்த கோடு வேணும்னா ஆன் பண்ணிக்கிறீங்க, தேண்டாம்னா ஆஃப்லேயே இருக்கட்டும். அடுத்து ஓரியன்டேஷன், இது முக்கியமான ஒன்று. இப்போ நீங்கள் நார்த் அப் கிராஸ் அப் வச்சிங்கன்னா நார்த் அப்னா உங்களுக்கு போட்டு வந்து அந்த சரியாக வந்து வராது. சரி வராமல் உங்களுக்கு கீழேருந்து வர்ற மாதிரி இருக்கலாம், இல்லை சைட்லேருந்து வர்ற மாதிரி இருக்கும். கிராஸ் அப்னா உங்களுக்கு இந்த மாதிரி போயிருக்கும். ஹெட் அப்புன்னு சொல்கிறது தான் நமக்கு போட்டு நேராக போகிற மாதிரி இருக்கும். ஸோ காருக்குமே ஹெட் அப் தான் வைப்போம். ஸோ அது மாதிரி நீங்களும் ஹெட் அப் வந்து வச்சுக்கிறீங்க. ஓகேவா. ஸோ இப்போ இந்த வீடியோவில் ஜிபிஎஸ் செட்டப்ஸ் நம்ம பார்த்தியாச்சு. அதுக்கப்புறம் ஃபிஷ்ஃபைண்டர் செட்டப்பும் பார்த்தாச்சு. நார்மலாக இன்னொன்று என்ன மேப் செட்டப் பார்த்தாச்சு. ஸோ இந்த செட்டிங்ஸ் மட்டும்தான் நம்ம புதுசாக நீங்கள் விவிட் வாங்குறவங்க பண்ணணும். ஸோ இதுக்கப்புறம் ஒரு வீடியோவில் நம்ம நார்மலாக அந்த வே பாயிண்ட் ரூட்டு ட்ராக்ஸ் இதுகளை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டோன்னா. ஸோ இதுவரை இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வர வீடியோஸ் எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணுங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கும் ரொம்பவே டெக்னாலஜி புரிஞ்சுக்கலாம். நம்ம லேட்டஸ்ட்டாக வர எல்லா மாடல்ஸுமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்கோம், பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ அதுக்கு உங்களோட தயவு தேவை, அதுக்காக நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இதுவரை இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய்.